friends, welcome back to Sandy Food Recipe. எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோவோட ப்ரோமோ நேத்து யூடியூப் ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட ஃபுல் ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த காலிஃப்ளவர் 65 சுட சுட ஸ்பைஸியாக டேஸ்டியாக ரெடி பண்ண போகிறோம். சுட்டு வைக்கும் போதே காலி ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெசிபியை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் 65 செய்யறதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான முழு காலிஃப்ளவர் எடுத்துருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு காலிஃப்ளவர் 65 செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த காலிஃப்ளவர் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சின்ன சின்னதாட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சின்ன சின்னதாட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே சைஸ்ல எல்லா பீஸும் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த காலிஃப்ளவர்ல என்னதான் பார்த்து க்ளீன் பண்ணாலும் உள்ள சின்ன சின்ன இன்செக்ட்ஸ் இருக்கும். அதை ரிமூவ் பண்றதுக்காக நான் என்ன செய்ய போறேன்னா இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நல்ல ஒரு பாயிலிங் வாட்டர்ல போட்டு எடுக்க போறேன். அதுக்காக தண்ணியை கொதிக்க வச்சிருக்கிறேன். இந்த கொதிக்கிற தண்ணியில நம்ம சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்க எல்லா காலிஃப்ளவரையும் போட்டுடலாம். இதோட கொஞ்சமா உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் இதெல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கொதிக்கிற தண்ணியில ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இருக்கட்டும். இப்போ இதுல உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்த பிறகு இதை சைட்ல வச்சுட்டு இதுக்கு தேவையான பேட்டர் நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 1/2 கப் அளவுக்கு சோள மாவு எடுத்துருக்கிறேன். அதே அளவுக்கு மைதா எடுத்துருக்கிறேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால நல்லா மொறுமொறுன்னு வரும் நம்ம 65. ஸோ அதுக்காக தான் அரிசி மாவு சேர்க்குறோம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். காஷ்மீரி மிளகாத்தூள் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நம்ம இன்னைக்கு கலர் பவுடர் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை. ஸோ நேச்சுரலாகவே நமக்கு கொஞ்சம் ரெட்டிஷ் கலர் கிடைக்கிறதுக்காக தான் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறோம். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பட் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மேலே ஒரு துண்டு லெமனை மட்டும் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோட கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி திக்கான பேட்டர் ஆட்டு நம்ம எடுத்துக்கலாம். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாதது மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்மூத் ஆட்டு திக்காட்டு ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கு. ஸோ அதனால கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு இப்போ கோட் பண்றதுக்கு பேட்டர் ரெடியா இருக்கு. ஒரு சைடுல காலிஃப்ளவர் ரெடியா இருக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க காலிஃப்ளவரை நம்ம பேட்டரோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போறேன். நம்ம ரெடி பண்ண பேட்டர் திக்கா இல்லைன்னா மாவு சரியா கோட் ஆகாது. காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நம்ம நல்லா கோட் பண்ணி எடுத்தாச்சு. காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. என் கையும் இப்படி ஆயிடுச்சு. வாஷ் பண்ணிட்டு நம்ம ஃப்ரை பண்ண தொடங்கிடலாம். ஆயில் நல்லா ஹீட்டா இருக்குது. நம்ம இப்ப காலிஃப்ளவர் எல்லாத்தையும் பொரிக்க தொடங்கிடலாம். ஒன்னொன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. காலிஃப்ளவர் ஆயில்ல சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ளேமை ஹை ஃப்ளேம்ல வச்சிருந்திருப்போம். அதை இப்ப மீடியம் ஃப்ளேம்ல ஆக்கிடலாம். அப்பதான் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் ஃப்ரை பண்ணி எடுக்க முடியும். இல்லைனா ஹை ஃப்ளேம்ல வச்சிருந்தீங்கன்னா மேலே நல்லா பொரிஞ்சிருக்கும், பட் உள்ள நல்லா வெந்திருக்காது. ஸோ அதுக்காக நம்ம மீடியம் ஃப்ளேம்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஆயில்ல இருந்து நம்ம எடுக்க போறோம். சூப்பரா சுவைக்க போறோம். நல்லா கலர்ஃபுல்லா வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான் நம்ம காலிஃப்ளவர் 65
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பிட போறோம். சோ இதே மாதிரி நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சாண்டி ஃபுட் ரெசிபி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்களோட அப்டேட்ஸ் எப்பவுமே உங்களோட இருக்கும். சோ இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நாளைக்கு சந்திக்கிறேன். அதுவரை பை. கீப் ஆன் வாட்சிங்.